வணக்கம் நண்பர்களே, சூர்யா ரியல் எஸ்டேட் பொள்ளாச்சியிலிருந்து நடராஜா தாமரை பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 86 சென்ட்டில் கோழி பண்ணைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் NH மெயின் ரோட்லேருந்து கிழக்கு சைடுங்க, ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி சுத்தமான செம்மண் பூமிங்க. கட் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்டர் பார்த்தீங்கன்னா 25 அடி மண் வழித்தளத்தில் இருந்த பூமி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் வெட்டுக்கை போட்ட சிமெண்ட் சீட் செட்டுங்க. செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து எல்லா விதமான எக்யூப்மெண்ட்டோட அப்படியே உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. இது போக இந்த ரெண்டாவது ஒரு செட் இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஓடு வெட்டுக்கை போட்ட ஒரு செட் ஒன்று இருக்குதுங்க. டோட்டலாக உங்களுக்கு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த கோழி பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பண்ணக்குள்ளேயே உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு உங்களுக்கு சின்டெக்ஸ் எல்லாமே செட் பண்ணி, பைப் லைன் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. இந்த பூமிக்கு உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் EB சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சின்ன லேபர் செட்டுங்க. இது வந்து 2 ரூமோட உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு EB லைன் இருக்குதுங்க. இந்த லேண்ட் நம்ம வாங்கினா நம்ம ஒரு போர் மட்டும் போட்டு இந்த கமர்ஷியல் EBலேருந்து நம்ம லைன் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இது ஓடு போட்ட செட்டுங்க. இதுவும் நல்லா வெட்டுக்கை போட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. இது போக ஒரு 30 to 32 வயசில் ஒரு 35 தென்னை மரம் நல்ல காய்ப்பில் இந்த லேண்டர் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த 35 மரம் பார்த்திங்கன்னா அணிமரமாக இருக்குதுங்க. இந்த பண்ணைக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் டபுள் சைடு வர்ற மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டினுடைய ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். இதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய லேண்ட் வீடு எது இருந்தாலும் நம்ம சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணி சொன்னால் நம்ம சேனலில் ப்ரொமோட் பண்ணி நம்ம மார்க்கெட் ரேட்டுக்கு சேல் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.